சால்ட் அப்படி தூக்கி கொட்டுங்க. கீழே விழுந்துடாம. 500 லெக் பீஸ். செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ரசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டு. எல்லாரும் வாங்க. ஆல்வேஸ் வெல்கம் யூ. கரெக்ட்டா தூக்கி சட்டில போடு. அதான் அண்ணே நீங்களே போட்டுட்டீங்க. அவன் ஒத்தாலே எல்லாத்தையும் சரி. நான் கேட்டையாவா? இது அவ்வளோதான். நீ இது நீ வெட்டி போடுறது. தண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருங்க. சிவப்பு மிளகாய், பூண்டு, நறுக்கின வெங்காயம், பிரிஞ்சி இலை. இல்லையா எந்த பக்கம் போனாலும் பக்கம் போதும்ண்ணே, எடுத்துலாம்ல. இருக்குமா? சட்டி 500 கோழி காலு. பெரிய ஆட்டுக்கல் அரைச்ச பெரி பெரி மசாலா, முணுக்கின மிளகாத்தூள், முணுக்கின மிளகுத்தூள், முணுக்கின கல்லப்பு. அடியில் உள்ள விட்டுக்கிட்ட அவ்வளோதான். சிக்கிக்கிட்டே கறி பிஞ்சிரும் போல. நல்ல பெரிய பெரிய துண்டை எடுத்து போடு. கோவிந்தா சுடுதா. செக்கில ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். கிரில் சிக்கன் மாதிரியே வணக்குதுங்க. நான் முதல்ல புகைப்பட்ட கறி சாப்பிட போகிறேன்டா. இவ்வளோ ஜின்னு இருக்கு, சுடாதுன்னு நினச்சேன். கறி இந்த தூக்கிடுவோம். ஊர் பேர் தான்.
பாவம் சொன்னிதான் 500 ஒரே சொல்ல வைப்பா ஒரே நானும் அப்படி நீனாச்சு அண்ணன் காதல் என்னாச்சு இருந்து நாளாச்சு அது இருக்கக்கூடாது இருக்கிறது பீஸ் ஆமாடா நல்ல ரசங்க இருங்க ஆத்தா இதை சாப்பிடுங்க ஏன் நான் இதை சாப்பிடுங்க சொல்கிறேன் உங்களுக்காக நல்ல எங்கப்பா முடிஞ்சிச்சு சாப்பிடுங்க முடிஞ்சிச்சு 500 கோழிக்கால் வாங்கி அதை மசாலா தடவி புகை போட்டு வச்சு கமகமன்னு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த காலை அப்படியே பெரட்டி எடுத்து சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நான் புகை போட்டு சாப்பிட்டதே கிடையாது. இன்றைக்கி தான் முதல்ல சாப்பிட்றோம். இந்த கோழி சுட்டக்கறி எப்படி சாப்பிடும்போது புகை வாடையோட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி சோறு குழம்புலாம் எதுவுமே இல்லை, வெறும் லெக் பீஸ் தான். வயிறு ஃபுல்லாகிடுச்சு, எலும்பு மட்டும்தான் இருக்குது. ஒரு புடி